இன்றைக்கி நம்ம முக்காலியில் இருக்கக்கூடிய மணி கிளி விளக்கு தான் பார்க்க போகிறோம். மணியும் கிளியும் இருக்கிறதுனால இதுக்கு இந்த பேர் வந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா இந்த விளக்கு நல்ல குழியான விளக்கு, அழகாக ஏற்றி வைக்கலாம். நம்ம திரி போட்டு நல்லாவே எரியும், ஒரு 1 hour நெருங்கி எரியும். மணி சும்மா ஷோ பீஸ்க்கு வைக்கல, நிஜமாலுமே நல்ல ஸ்ட்ராங்கான மணி. காற்றுலலாம் ஆடக்குள்ளே நல்ல பெல் சவுண்ட் நல்லா கேட்குற அளவுக்கு நல்ல மணி, நல்ல ஸ்ட்ராங்கானதும். 600 கிராம் வெயிட்டு, ஹேண்ட் ஸ்டாக் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம முக்காலியில் இருக்கக்கூடிய மணி கிளி விளக்கு தான் பார்க்க போகிறோம். மணியும் கிளியும் இருக்கிறதுனால இதுக்கு இந்த பேர் வந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா இந்த விளக்கு நல்ல குழியான விளக்கு, அழகாக ஏற்றி வைக்கலாம். நம்ம திரி போட்டு நல்லாவே எரியும், ஒரு 1 hour நெருங்கி எரியும். மணி சும்மா ஷோ பீஸ்க்கு வைக்கல, நிஜமாலுமே நல்ல ஸ்ட்ராங்கான மணி. காற்றுலலாம் ஆடக்குள்ளே நல்ல பெல் சவுண்ட்